வெல்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போனா சொல்லிக்காக செய்யப்படும். என்ன செய்ய போகிறோம்? அவள் செய்யல பார்ப்போம் வாங்க. இப்போ நம்ம நெஞ்சு சளி இருமல் இருந்தால் எப்படி சரி பண்ணலான்னு பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, அவல், சிகப்பு அவல் இருக்கு இல்லையா, அது ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பனவெல்லம் எடுத்துக்கோங்க. நம்ம நாட்டு சக்கரை கூட யூஸ் பண்ணலாம், ஆனால் பனவெல்லம் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒரு பாதி பனவெல்லத்தை இந்த மாதிரி நசுக்கி வச்சுருக்கேன். கற்கண்டு இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸி தான். இந்த மெத்தடை நீங்கள் 2 டைம்ஸ் டெய்லி கொடுங்க, குழந்தைங்களுக்காக இருந்தாலும் பெரியவங்களுக்காக இருந்தாலும். ஏன்னா சளின்னு வந்துட்டால் குழந்தைங்களால தாங்கிக்கவே முடியாது. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப ஹெல்த்தி, அதே சமயத்தில் ஈஸியாக உடனே சரியாயிடும். எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி பவுல் வச்சுருந்தா பாப்பா இழுத்துட்டு போயிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அவலில் ஒரு 2 டீஸ்பூன் பனவெல்லத்தை போட்டுக்கோங்க. இப்போது பால் இருக்கு இல்லையா, 1 கப் பால், இதெல்லாம் அப்படியே ஊற்றிடுங்க. நம்ம அவல் மறையிற அளவுக்கு நீங்கள் ஊற்றணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த குட்டி குட்டி கட்டிகள்லாம் கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் அவளும் நல்லா ஊறி கொஞ்சம் இந்த பால் எல்லாம் கரெக்டாக இருக்கும், ஈக்குவலாக வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மருந்து, நெஞ்சுச்சளி மருந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ ரொம்ப ஈஸி ப்ராசஸ். நீங்கள் இதே மாதிரி மார்னிங்கும் ஈவினிங்கும் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதான் அப்படியே நீங்கள் சாப்பிட வேண்டியதான். இந்த பாலையே நீங்கள் குடிச்சிக்கோங்க. அவளும் நல்லா அந்த இனிப்போடு சேர்ந்து சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா சாப்பிட்லாம்.